கேகே நகர் பக்கம் நாங்கள் டீ குடிக்கலான்னு சுற்றிட்டு இருக்கும்போது எங்களுக்கு ரைட் சைடில் ஒரு டீயோட வாசனை ரொம்ப தூக்குச்சுங்க. என்னதுன்னு திரும்பி பார்த்தா அங்கே ஒரு அக்கா வந்து பானையில் டீ ஆற்றிட்டு இருந்தாங்க. நான் உடனே போயிட்டு, இல்லை அக்கா அக்கா என்னக்கா டீ ஆத்துறீங்க அப்படின்னு கேட்டோடனே, இது தண்டூரி டீப்பா அப்படின்னு சொன்னாங்க. தண்டூரி டீனா எப்படிக்கா, தண்டூரி சிக்கன் போட்டிருப்பீங்களா அப்படின்னு கேட்டேன். உடனே அந்த அக்கா சிரிச்சுக்கிட்டே, இல்லைப்பா இது ஒரு வகையான டீப்பா அப்படின்னு சொன்னாங்க. இந்த டீயை நாங்கள் ஸ்பெஷலாக மேக் பண்ணுவோம். அது எப்படின்னா வந்து ஒரு பானையில் சுட வச்சு அதுக்கப்புறம் ஒரு குண்டானில் ஆற்றி அப்படியே கப்பு ஊற்றி கொடுப்போம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. இந்த டீ நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் குடிக்கிறேன். அதுவும் கேகே நகரில் இப்படி ஒரு டீ இருக்குன்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ இந்த டீயை நாங்கள் ஆர்டர் பண்ணி குடிக்கிறதோட டேஸ்ட் வந்து நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறோம். நீங்கள் பார்த்துருங்க மறக்காமல்.